வணக்கம். இன்றைக்கி நான் பேர்ட் பிரெட் அது என்னதுன்னு பார்க்க போகிறோம். இங்கே பேக்கரி ஷாப்பில் போனோம்னா ப்ரெட்டெல்லாம் கொடுப்பாங்க. பழைய ப்ரெட்டு இந்த மாதிரி எக்ஸ்பைரி டேட் ஆன ப்ரெட்டெல்லாம் அதை இந்த மாதிரி ஒரு பெரிய பேக்கில் போட்டு தருவாங்க. இது டேக்ஸோடு சேர்த்து $8. இதில் எல்லாமே ப்ரெட்டெல்லாம் இருக்கும். நிறைய வெரைட்டி அவங்கக்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை போட்டு மிக்ஸ் பண்ணி தருவாங்க. இதை பார்த்திங்கன்னா ஹாட் டாக் பன் மாதிரி எல்லா ப்ரெட்டும் வெரைட்டியாக கொடுப்பாங்க. இந்த எக்ஸ்பைரி டேட் இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி போன வாரம் எக்ஸ்பயர்டாக இருக்கும். அது கொடுப்பாங்க. நம்ம சைன் பண்ணி வாங்கணும். இது எத்தனையுமே பேர்ட் ப்ரெட் தான். இது ஹாட் டாக் பன், இது ஹாம்பர்கர் பன், இதுவும் ஹாட் டாக் பன். தி பெஸ்ட் யூஸ் அப்படின்னு போட்டு வச்சுருப்பாங்க. இது எல்லாமே இவ்வளோ பன்ஸ் இருக்கும். இதை வாங்கிட்டு நம்ம இங்கே காக்கா கிடையாதுங்கிறதால நம்ம பேர்ட்ஸுங்கெல்லாம் இருக்கும். இந்த பேர்ட்ஸ்க்கெல்லாம் நம்ம இந்த பேர்டை ப்ரெட்டை பிரித்து பேர்டு போட்டோம்னா பேர்டு சாப்பிடும். அமாவாசை நாளில் நான் ரொம்ப வருஷமாக இதை பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் ஒரு ப்ரெட்டு 2 ப்ரெட்டு தான் தருவாங்க $1. இப்போ இங்கே இந்த ஊரில் நிறைய ப்ரெட்டெல்லாம் போட்டு இது அத்தனையும் போட்டிருக்காங்க. $8 நம்ம போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.